அப்ரிலியா RS 457 நம்ம எக்ஸ்பிரஸ் அவனில் பார்க்குறதுக்காக வச்சுருந்தாங்க. அப்ரிலியானா வெறும் ஸ்கூட்டர் கம்பெனி தானே தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. இந்த வண்டியை ஒரு மினி சூப்பர் பைக்னே சொல்லலாம். 54 வேர்ல்டு டைட்டில் பேட்சிங், அப்புறம் 3 டிஃப்ரெண்ட் கலர் வேரியன்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. 457cc parallel twin engine with DOC setup, around 47 bhp power, 43.5 Nm torque and top speed of 180 kmph, all in just 159 kg. இவ்வளோவும் இல்லாமல் 25 to 30 kmpl மைலேஜ் தரும்னு சொல்கிறாங்க. சரி உட்காந்து பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வண்டியோட ஆன் ரோட் ப்ரைஸ் 4,77,000 கிட்ட வருது. உங்கள்கிட்ட 5 லட்சம் இருந்தால் நீங்கள் எந்த வண்டியை வாங்குவீங்களா, இல்லை இதோட ரைவலான R3 இன்னும் 40,000 கொடுத்து வாங்குவீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். R3 RS 457 நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.